இந்த பிக் பாஸ் 4ல எவ்வளோ நாளுக்கு அப்புறம் ரொம்ப பெருசாக பேசுகிற ஒரு விஷயம் பேக்கேஜ். அவுட் ஆஃப் மை எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்கிறேன், எப்போவே நடந்த விஷயம் மனசில் வச்சுட்டு பேசிட்டே இருந்தா அதனால ஒரு யூஸும் இல்லையே. ஸோ இமோஷனலாக யோசிச்சு நிஷா டாப்பிள் கார்டு யூஸ் பண்ணாமல் போனனால மொத்த கேமே மாறிச்சு. ஸோ திங்க் பிஃபோர் யூ ஆட். பிக் பாஸ் ஹவுஸில் நம்ம என்ன பேசினாலும் அது பார்க்குறதுக்கு பல கோடி பேர் வெளியில் இருக்காங்க. பட் பல சமயம் அது மறந்துட்டு நம்ம பேசுறது சில வேர்ட்ஸ் நம்ம கேமே காலி பண்ணிடும். சாம் எவிக்ஷன் பார்த்தீங்கல்ல, அன்பு ஜெயிக்கும் நம்புறியான்னு அர்ச்சனா கேட்டது நல்ல கொஸ்டின் தான். பட் கண்டெஸ்டன்ஸ் ஜெயிக்க அன்பு மட்டும் போதுமா என்ன? இப்படி பழைய விஷயம் இருந்தாலும் யார் உள்ளே இருக்கணும் வேணாம்னு முடிவு பண்ணுறது நீங்கள் தான். ஸோ டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டாரில் உங்களுடைய ஃபேவரட் கண்டெஸ்டன்ஸ்க்கு ஓட் பண்ணுங்கள்.